12th standard chapter 3 theory of equations 7th sum exercise 3.3 la 7th sum பார்க்கறோம். solve the equation x power 4 minus 14x squared plus 45 equal to 0. இப்போ இந்த ஈக்குவேஷனை நல்லா கவனமா பாருங்க. x power 4 x squared அப்ப ஈவன் பவர்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு, நம்மளுக்கு ஆட் பவர்ஸ் வரவே இல்லை. ஸோ இந்த மெத்தட் இந்த டைப் ஈக்குவேஷன்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். ஆட் பவர் வந்தால் இது ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம ஈவன் பவர் வந்தால் மட்டும்தான் நம்ம செய்ய முடியுது. So solve. So solution கண்டுபிடிக்கலாம். இப்போ x power 4 given equation எடுத்துக்கோங்க. x power 4 minus 14x squared plus 45 equal to 0. இப்போ even power இங்கே x power 4 இங்கே x squared வரனால நான் என்ன செய்ய போறேன்னா y equal to x squared எடுத்துக்க போறேன். So y let y is equal to x squared. இப்போ இந்த ஈக்குவேஷன் நான் எப்படி நீ ரீரைட் பண்ணி எழுதலாம்? x power 4 நான் எப்படி பிரிக்கலாம்? x squared the whole square பிரிக்கலாம். minus 14x squared plus 45 equal to 0 எழுதலாம். இப்போ இங்கே வந்து இந்த y வந்து உள்ளே கொண்டு போய் இந்த சப்ஸ்டிட் பண்ணும்போது எனக்கு புது ஈக்குவேஷன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா y squared minus 14 by plus 45 equal to 0. ஏன்னா இங்கே y ஸ்கொயர் போல நம்ம என்ன x ஸ்கொயர் போல என்ன சப்ஸ்டிட் பண்ணுறோம்? yன்னு கிடைக்கும். அப்போ இங்கேயும் வந்து இங்கே y, ஸோ y ஸ்கொயர் கிடைக்குது, இங்கே y மட்டும் கிடைக்கும். இப்போ புது ஈக்குவேஷன் கிடைச்சிச்சு. இப்போ நான் நம்ம என்ன செய்யணும்? அதை ஃபேக்டரைஸ் பண்ணலாம். இப்போ ஃபேக்டரைஸ் பண்ணும்போது 45 ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 45, அதே ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் 14. இப்போ நம்மளுக்கு 9 5s 45, மைனஸும் மைனஸும் போட்டால் ஆட் பண்ணது மைனஸ் 14, மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ் 45 கிடைச்சிது. ஸோ பை y போட்டுக்கோங்க. ஏன்னா முன்னாடி ஏதாவது கோஎஃபிஷியன்ட் ஏதாவது கெழு இருந்தால் அதோட சேர்த்து போடணும், இல்லைன்னா y மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. அதை எழுதும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ y மைனஸ் 9 அடுத்து y மைனஸ் 5 ஈக்குவல் டு 0. இப்போ தனித்தனியாக ஈக்குவேட் பண்ணுங்க. y மைனஸ் 9 ஈக்குவல் டு 0, y மைனஸ் 5 ஈக்குவல் டு 0. இப்போ இங்கே y வேல்யூ என்ன கிடைக்குது? 9. இங்கே y வேல்யூ என்ன கிடைக்குது? 5. இப்போ yன்னு நம்ம என்னன்னு எடுத்துருக்கோம்? x ஸ்கொயர்னு எடுத்துருக்கோம். இப்போ x ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 9, இங்கேயும் x ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 5. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் வந்து அந்த பக்கம் போச்சுன்னா ஸ்கொயர் ரூட் ஆயிரும். ஸோ x ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 9. அதே மாதிரி இங்கேயும் x ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 5. நம்ம இங்கே ரூட் 9க்கு வந்து ஸ்கொயர் ரூட் நம்மளுக்கு தெரியும், ப்ளஸ் ஆர் மைனஸ் 3. ஸோ x இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 3, இங்கே x ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 5. ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி கொடுத்த ஈக்குவேஷன் வந்து டிகிரி ஹையஸ்ட் டிகிரி எது நம்மளுக்கு? 4. ஸோ டிகிரி 4னால 4 ரூட்ஸ் நம்மளுக்கு கிடைச்ச 4 ரூட்ஸ் வந்து என்னென்ன? ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 அண்ட் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 5. இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச 4 ரூட்ஸ். ஸோ இங்கே வந்து இந்த மெத்தட் எப்போ யூஸ் பண்ணணும்னா ஒன்லி ஈவன் பவர்ஸ் மட்டும் கொடுத்தாங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணணும்.